தினமும் சிவனை நினைக்காமல் அவர் பெயரை உச்சரிக்காம நம்ம வாழ்க்கையே இல்லை. சிவனோட உடுக்கையில் இருந்தால் தமிழ் மொழிக்கான அடிப்படை சப்தங்கள் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. சங்க இலக்கியங்கள் சிவபெருமானை ஈசன், முக்கட்செல்வன், காலக்கடவுள், ஆதிரையான், ஆழமர் செல்வன், செஞ்சடையான், சொக்கன், நஞ்சுண்டான் என பல பெயர்களை அழைக்கிறாங்க. இன்னும் அழகா பிறவா யாக்கை பெரியோன் என்று சிலப்பதிகாரத்துல சிவனை சொல்றாங்க. அப்படி என்றால் சிவனுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, அவதாரம் ஏதும் இல்லை, எப்ப வேணாலும் எந்த உருவனாலும் எடுத்து வருவாராம். திருமந்திரம், தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட திருமுறைகளை எல்லாம் தமிழ் என்னும் தேன்ல சிவனை கலந்து கொடுக்குது. அதுக்கு உருகாத உயிரினங்களே ஏதும் இல்லை. மொழிக்கு மட்டுமல்ல, நடனம், இசை, வீரம், மருத்துவம், யோகம் எல்லாத்துக்கும் மூலமா சிவனை தான் நாம் வணங்குறோம். முதல் தமிழ் சங்கத்திற்கு தலைமை தாங்கியதும் சிவன் தான். முழுமுதற் கடவுளான சிவனை கொண்டாடுவதற்கான நாள் வருது. இது பிறவா யாக்கை பெரியோனுக்கான இரவு, நம் சிவனுக்கான ராத்திரி, மகா சிவராத்திரி.